ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான தக்காளி சட்னி தாங்க செய்ய போகிறோம். இது அடுப்புக்கிட்ட நின்றுட்டு நம்ம ரொம்ப நேரம் வதக்கணும், அரைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. நான் 4 தக்காளி யூஸ் பண்ணியிருக்கேன். 2ஆக கட் பண்ணிவிட்டு காம்பு பகுதியை மட்டும் எடுத்துட்டு இது போல் அடுக்கி விட்டுருங்க. கூடவே 6 பல் பூண்டு போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. 6லேருந்து 7 நிமிஷம் ஆகுங்க. நல்லா வெந்துடும் தக்காளி. இந்த மாதிரி மேலே இருக்கக்கூடிய தோல் சுருங்கி வர அளவுக்கு நல்லா வெந்து வரணும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுட்டு மேலே இருக்கக்கூடிய தோல் பகுதியை மட்டும் இந்த மாதிரி எடுத்துருங்க. நல்லா வெந்துருந்தால் மட்டும்தாங்க அந்த தோல் அப்படி எடுக்க முடியும். தோல் பகுதி எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி வச்சோ ஒரு மத்து வச்சோ நல்லா மசிச்சு விட்டுருங்க. ஒன்றும் பாதியும் நல்லா மசிச்சா போதும். நல்லா மசித்த பிறகு நம்ம தேவையான பொருள்லாம் போட்டுக்கலாம். இந்த தக்காளி சட்னி இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் செம்மையாக இருந்ததுங்க. மறக்காமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மசித்த பிறகு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு தேவையான அளவு உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு கல்லுப்பு, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிக்கோங்க, 2 பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டுட்டு கலந்து விட்டுருங்க. எதுக்காக இந்த மாதிரி ஒரு கொதி மட்டும் விடுறோன்னா மிளகாத்தூளோட பச்சை வாசனை நமக்கு போனால் போதும். இந்த மாதிரி ஒரு கொதி வந்தோன்னா ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. மாற்றின பிறகு நமக்கு தேவையான அளவு மல்லித்தலை எந்த அளவுக்கு போடுறோமோ அந்தளவுக்கு ஃப்ளேவராக இருக்குங்க. 1/2 ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழம் சாறு இது 2யும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம்னா நமக்கு சூப்பரான தக்காளி சட்னி புதுமையான ருசியில் தயாராகிடுச்சுங்க. மறக்காமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.